ஹாய் கைஸ், இன்னைக்கு நம்மளோட கஸ்டமர் நாக்கமிச்சி ஸ்பீக்கர் கொண்டு வந்திருக்காரு. சவுண்ட் ஸ்பெசிஃபை. இது இந்த மாதிரி 2 புக் ஷெல்ஃப் சைடில் இருக்கும். இது ரெண்டுமே பவர்டு. தனித்தனி பவர் ஆம்பிளிஃபையர் இந்த யூனிட்லேயே இருக்கும். ப்ரீ அவுட் மட்டும் தான் இந்த யூனிட்லேருந்து வரும், மெயின் யூனிட்லேருந்து. இது சிடி, கேசட் டேப்பு ப்ளஸ் எஃப்எம், ஆக்ஸு எல்லாமே இருக்குது. ரொம்ப நல்ல எஃபெக்ட் இருக்கும். இப்போ என்னென்னா, இந்த ஸ்பீக்கர் மட்டும் அதில் ஒர்க் ஆகலை. இந்த சைடு இருக்க ஸ்பீக்கர் ஒர்க் ஆகுது, ஆனால் கஸ்டமர் அது எடுத்து வரல. ஒர்க் ஆகாதது மட்டும் எடுத்துகிட்டு வந்திருக்காரு. நான் ஆன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. ஸ்டாண்ட் பை லைட் வந்துருச்சு. இதுதான் இதோட பவர் சப்ளை. தனியாகவே கொடுத்துருக்காங்க பவர் சப்ளை. இது ப்ரீ அவுட் மட்டும் தான் இருக்கும். இதில் ஆம்பிளிஃபையர்லாம் இண்டிவிஜுவலாக அதுலேயே இருக்கும். எஃப்எம் மோட்ல இருக்கு. சவுண்ட் எதுவுமே வரல. ஆக்ஸ் மோட்ல சேஞ்ச் பண்ணாலோ இல்லை வேற எதுலையாவது கொடுத்தா கூட சவுண்ட் வரல. வால்யூம் ஃபுல்லாக வச்சா கூட சவுண்ட் வரல. ஏன்னா நம்ம அந்த ஸ்பீக்கரை ஓப்பன் பண்ணி செக் பண்ணலாம். ஃபோர் ஓம்ஸ் ஊஃபருக்கு வந்து 4 ohms ஸ்பீக்கர் யூஸ் பண்ணியிருக்காங்க. 20 watts. டியூட்டர் 8 ohms 40 watts யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்பீக்கர் நல்லா இருக்கான்னு செக் பண்ணிடலாம். கண்டினியூட்டி மோட்ல இருக்கு. .4 ohms கரெக்டாக இருக்கு. 8 ohms டியூட்டர், 7.2 இருக்கு. கெப்பாசிட்டரு இதெல்லாம் பைபாஸ் பண்ணியிருக்கிறதுனால உங்களுக்கு வேல்யூ மாறும். பட் ஆனால் 8 ohms தான். அது ஸ்பீக்கரை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் நல்லா இருக்கு. போர்டில் தான் ப்ராப்ளம் இருக்கு. போர்டு இது உள்ள இருக்கு. இதை நம்ம ரிமூவ் பண்ணிட்டு பார்க்கலாம். இது TA8225H 20 watts ஐசி தான் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கும் இந்த ஐசி. இது போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா ஸ்பீக்கர் வந்து அவ்வளோ சின்னதாக இருக்கு. வோல்டேஜும் கம்மியான வோல்டேஜ் தான். 25 volt கெப்பாசிட்டர் கொடுத்துருக்காங்க. ஃபில்டர் கெப்பாசிட்டி 4700 அப்படின்னா 12 volt தான் வந்திருக்கும். அதுக்கு 12 volt இல்லை, மேக்ஸிமம் 15 volt கொடுத்துருப்பாங்க. இதில் ப்ரீஆம்பில் கூட அவ்வளோ எதுவுமே ஹெவியாக இல்லை. இதுக்கு நம்ம எல்லாத்தையும் செக் பண்ணி பார்க்கலாம். ரெசிஸ்டன்ஸ் மோட்ல வச்சிருக்கேன். பவர் சப்ளை செக் பண்ணிடலாம். முதல்ல .2 ohm கரெக்டாக இருக்கு. 1.2 ohm கரெக்டாக இருக்கு. ஓகே, 2.5 ohms.
பாருங்க 1K ரெசிஸ்டரு வேல்யூ அதிகமாக காமிக்குது. இல்லை ஓப்பன் ஆகிருக்கணும். 7.3 மெகா ஓமில் காமிக்குது. கண்டிப்பாக இந்த ஒரு ரெசிஸ்டர் ப்ளோ ஆகிருக்கணும். என்னன்னு பார்த்துடலாம். ஓப்பன் பண்ணி எடுத்தால் தான் தெரியும் இல்லையா. 10K 32K இது எல்லாமே கரெக்டாக இருக்குது. கெப்பாசிட்டரும் செக் பண்ணிடலாம். கெப்பாசிட்டி எல்லாமே நல்லா இருக்கு. இந்த ரெசிஸ்டர் வெளியே எடுத்து செக் பண்ணி பார்க்கலாம். ப்ளஸ் முதல்ல இந்த ஒயருக்கு கண்டினியூட்டி வருதான்னு செக் பண்ணிக்கலாம். கண்ட்ரோல் ஒயருக்கு. ஏன்னா மேக்ஸிமம் இந்த மாதிரி கேபிளில் இந்த பின்னுஸ் தான் டேமேஜ் ஆகும். இதெல்லாம் முதல்ல செக் பண்ணிடலாம். ஓகே, கேபிள் நல்லா இருக்கு. கண்டினியூட்டி எல்லாமே வருது. ஃப்ளக் எல்லாமே நல்லா இருக்கு. இந்த ரெசிஸ்டன்ஸ் தான் ஃபால்ட்டாக இருக்கணும். என்னன்னு பார்க்கலாம். இந்த ரெசிஸ்டர் ஓப்பன் ஆகிட்டு இருக்கு. ஒன் கே ரெசிஸ்டரு. ஒன் கே. ஓகே, இதை போட்டு பார்க்கலாம்.
சர்க்கியூட்டில் செக் பண்ணி பார்க்கலாம் 1K வருதானு. ஓகே, எக்ஸாக்டில் 1K வருது. ஐசியும் ஸ்டார்ட் ஆகிருக்கான்னு செக் பண்ணிடலாம். ஓகே, ஐசி நல்லா இருக்கு. இந்த ரெசிஸ்டர் பின் நம்பர் 1க்கு தான் போகுது. பின் நம்பர் 1 வந்து இன்புட்டு தான். இதோட இந்த ஐஸை பொறுத்த வரைக்கும் டிடிஐசி எல்லாமே பின் நம்பர் 1 அண்ட் பின் நம்பர் 3 எல்லாமே இன்புட்டு தான். மேக்ஸிமம் இன்புட் போகாதனால தான் இந்த நோ சவுண்ட் ப்ராப்ளம் வந்திருக்கும். இதில் இப்போ சால்வ் ஆகிடும்னு நினைக்கிறேன். அசெம்பிள் பண்ணி செக் பண்ணி பார்க்கலாம். அசெம்பிள் பண்ணிட்டேன், பவர் சப்ளை கொடுத்துட்டேன். இப்போ செக் பண்ணி பார்க்கலாம். ஆன் பண்ண உடனே ஒர்க் ஆகுது. சூப்பர், இஷ்யூ ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். ப்ளீஸ் ஷேர், சப்ஸ்கிரைப் அண்ட் லைக்.